Hi guys, welcome to Job Creation. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்பிளாக சிக்கன் நூடுல்ஸ் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியை பாயில் பண்ணி வச்சுக்கலாம். அதில் நம்ம நூடுல்ஸை போடணும். ஆக்சுவலி எல்லா நூடுல்ஸ்லையுமே சொல்லியிருப்பாங்க எவ்வளோ மினிட்ஸ் பாயில் பண்ணணும் அப்படிங்கிறத. எனக்கு இன்றைக்கி நூடுல்ஸ் 15 மினிட்ஸ் பாயில் பண்ணால் போதும். நம்ம நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நூடுல்ஸ் வந்துட்டான்னு பார்க்குறதுக்கு நீங்கள் ஒரு நைஃப் வச்சு இப்படி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உடனே கட் ஆகும். இப்போ நமக்கு நூடுல்ஸ் வந்துருச்சு. நம்ம இதை ஒரு இதில் வடிகட்டி வச்சுக்கலாம். இதை வடிச்சிடுச்சு. பக்கத்துலேயே நம்ம ஒரு கோல்டு வாட்டரும் வச்சுக்கிறோம். உடனே அதுலேயும் போட்டுறணும், இல்லாட்டா ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதுலேயும் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நூடுல்ஸ் பாதி பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம சிக்கனுக்குள்ளே பொருள்லாம் ரெடி பண்ணலாம். சிக்கன் 1/4 கிலோ எடுத்துக்கங்க. அதை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்கனை குக் பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் 1 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுட்டு அதில் நம்ம சிக்கனும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுவோம். இருந்தாலும் அந்த ஆயிலில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். வேக வைக்கும்போது நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டியதில்லை. சிக்கன்லேருந்து வர தண்ணியிலேருந்தே அது வேகும். நம்ம இந்த கேப்பில் நம்ம கேப்சிகமும் கேரட்டையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. நூடுல்ஸுக்கு தான் பார்க்க அழகாக இருக்கும். சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் ட்ரை ஆன பிறகு நம்ம கேப்சிகமும் கேரட்டையும் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகமும் கேரட்டும் ரொம்ப வேக வேண்டியதில்லை. ஒரு 5 நிமிட்ஸ் குக் பண்ணால் போகிறோம். நம்ம கேப்சிகமும் கேரட்டையும் ரொம்ப குக் பண்ணோம் அப்படின்னா சாப்பிடும்போது நல்லா இருக்காது. நான் இன்றைக்கி ஒரு கேப்சிகமும் ஒரே ஒரு கேரட் தான் எடுத்திருக்கேன். 5 நிமிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இது கூட நூடுல்ஸ் ஆட் பண்ணிடலாம். நூடுல்ஸ்க்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். நமக்கு ஸ்பைஸியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் சில்லி சாஸ் சேர்க்குறேன் 2 ஸ்பூன். உங்களுக்கு ஸ்பைசி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இந்த பெப்பரோடய ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை கம்மினாலும் ஒரு ஸ்பூனாவது ஆட் பண்ணிக்கங்க. 2 ஸ்பூன் நான் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளுடைய ஸ்பைசி நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகே.